ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த போன எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏ ப்ளஸ் பியும் பி ப்ளஸ் ஏயும் பாருங்கள், ரெண்டு சேமாக இருக்கா? ரெண்டுமே சேமாக இருக்குது. அதே மாதிரி ஏ மைனஸ் பியும் பி மைனஸ் சியும் பாருங்கள், ஆப்போசிட்டாக இருக்கும். ஆனால் ஈக்குவலாக இருக்குது, ஆனால் ஆப்போசிட்டு. இது எல்லாமே மைனஸ் உள்ளதெல்லாம் இதில் ப்ளஸ்ஸாக இருக்குது, ப்ளஸ்ஸில் உள்ளதெல்லாம் மைனஸாக மாறி இருக்குது. அவ்வளோதான். அதை தான் இங்கே சொல்லிட்டாங்க. நோட் தட் the vectors a plus b and b plus c are same and the vector a minus b and b minus c are opposite to each other. அவ்வளோதான். இப்போ நோட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். The addition of two vectors using components depends on the choice of the coordinate system. அடிஷன் ஆஃப் ரெண்டு வெக்டர் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணும்போது அது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு? சாய்ஸ் ஆஃப் த கோஆர்டினேட் சிஸ்டம் டிபெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்ல வராங்க. பட் த ஜாமெட்ரி வே ஆஃப் ஆடிங் அண்ட் சப்ராக்டிங் டூ வெக்டர்ஸ் இஸ் இண்டிபெண்ட் ஆஃப் த கோஆர்டினேட் சிஸ்டம் சொல்ல வராங்க. சரிங்களா? அதாவது அடிஷன் ஆஃப் டூ வெக்டர்ஸ் ஆஃப் யூசிங் காம்பனன்ட்ஸ் மெத்தட் பார்த்திங்கன்னா சாய்ஸை டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதே ஜாமெட்ரி வே ஆஃப் ஆடிங் அண்ட் சப்ராக்டிங் ஆஃப் டூ வெக்டர்ஸ் வந்து இண்டிபெண்ட் ஆஃப் த கோஆர்டினேட் சிஸ்டம் யூஸ்னு சொல்கிறாங்க. அது இண்டிபெண்ட்டாக இருக்குன்னு சொல்ல வராங்க. ரெண்டு வே இருக்குது. ஜாமெட்ரி வேயில் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ட் சொல்ல வராங்க. சரியா? அவ்வளோதான். இப்போ அடுத்த டாப்பிக்கு இல்லை, இதில் ஜாமெட்ரி வேணும் ஒன்றும் இல்லைப்பா. இந்த ஐ கேப் ஜே கேப்னு போகிறோம் பாருங்களா, அதுதான் வந்து ஜாமெட்ரி, இந்த டேரக்ஷனை சொல்கிறது. சரிங்களா? சும்மா ஆட் பண்ணுறது வந்து எக்ஸ் காம்பனன்ட் மட்டும் ஆட் பண்ணுறோமா, அது வந்து அதாவது ஆடிங் ஆஃப் டூ வெக்டர்ஸ் யூசிங் காம்பனன்ட்ஸ் தான். அது வந்து சாய்ஸை வந்து கோஆர்டினேட் சிஸ்டத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளிகேஷன் ஆஃப் வெக்டார் பை எ ஸ்கேலார். இப்போ எ வெக்டார் மல்டிப்ளை பை எ ஸ்கேலார் லேம்டா ரிசல்ட்ஸ் இன் அனதர் வெக்டார் அப்படின்னா லேம்டா ஏ வெக்டார் கிடைக்கும். லேம்டா இஸ் த பாசிட்டிவ் நம்பர், தென் லேம்டா ஏ வெக்டார் இஸ் ஆல்சோ in the direction of a vector. If lambda is negative number, lambda a vector is in the opposite direction of vector a vector கொடுத்துருக்காங்க. ஒரு வெக்டாரை வந்து ஒரு ஸ்கேலரால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இன்னொரு வெக்டார் கிடைக்கும், அதாவது லேம்டா ஏ வெக்டார்னு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இஃப் லேம்டா வந்து பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அது டேரெக்ஷன் வந்து பாசிட்டிவாக இருக்கும், இந்த டேரெக்ஷன் ஆஃப் ஏ வெக்டாரில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ லேம்டா நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஆப்போசிட் டேரெக்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கிவன் ஏ வெக்டார் கொடுத்துருக்காங்கப்பா, 3a வெக்டார் கேட்டிருக்காங்க, 3ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்போ 3 இன்ட்டு இது அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்கள். 3 2 சார் 6 ஐ கேப், 3 3 சார் 9 ஜே கேப் வந்துடும், அவ்வளோதான். அப்போ 3a வெக்டார் வந்து எந்த டேரெக்ஷனில் இருக்குன்னா இந்த ஐ கேப் ஜே கேப் டேரெக்ஷனில் அப்படியே ஏ வெக்டார் எந்த டேரெக்ஷனில் இருக்கோ அதே டேரெக்ஷனில் தான் 3a வெக்டாரும் இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ அடுத்து வந்து எக்ஸாம்பிள் 2.6 இது அடுத்த வீடியோவில் அனுப்புகிறேன், அது வரைக்கும் இது பாருங்கள்.